அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஜெனிஃபர் டயானா, இயற்கை மற்றும் யோகா மருத்துவர். ஹிக்கப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விக்கல் அடிக்கடி நமக்கு வருகிறது இல்லையா? இதை பற்றி உள்ள ஒரு சில விஷயங்களை நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். சிறு குழந்தைகள் பார்த்திங்கன்னா அடிக்கடி விக்கல் எடுத்துகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த விக்கல் குறிப்பாக அந்த 1 வயது வரைக்குள்ள அந்த சின்ன குழந்தைங்க விக்கல் எடுத்துகிட்டே இருப்பாங்க. அது நார்மல் சைல்ட்ஹுட் டெவலப்மெண்ட் தான். ஸோ அதை பற்றி யாருமே நம்ம வருத்தப்படவோ கவலைப்படவோ வேண்டாம். அடுத்தது இந்த ஹிக்கப்ஸ்னால் என்ன அப்படின்னா, டயஃப்ரம் அவங்களுக்கு சுருங்கி விரியக்கூடிய தன்மையில் ஏற்படக்கூடிய மாற்றம், ஒரு கன்ஜெஷன், நம்மளுடைய செஸ்ட்டில், நம்மளுடைய ஸ்டொமக்கில், நம்மளுடைய த்ரோட்டில் வரக்கூடிய ஒரு கன்ஜெஷன் தான் இந்த ஹிக்கப்ஸ். ஸோ இந்த ஹிக்கப்ஸ் ஒரு 48 ஹவர்ஸ் வரைக்கும் இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. அது 48 மணி நேரத்துக்கு மேலே போயாச்சுன்னா அது க்ரானிக் ஹிக்கப்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதுவே ரொம்ப ஜாஸ்தியாக போயிடுச்சுன்னா அதை ரொம்ப லாங் டேர்ம் ப்ரொலாங்டு க்ரானிக் ஹிக்கப்ஸ்ன்னு சொல்கிறோம். அதுக்கு கண்டிப்பாக நாம் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். ஸோ ரிப்பீட்டட் ஸ்பாசம் வரக்கூடிய டைமில் நமக்கு கிக் அப்படின்ற ஒரு சவுண்ட் கேட்கும். கிக் அப்படின்ற ஒரு சவுண்டு கேட்குறதுனால அது ஹிக்கப்ஸ், அது மேலே வருது இல்லையா? ஸோ ஹிக்கப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இதை அதிகமாக லாங் லாஸ்டிங்காக ஒருத்தர் ஹிக்கப் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. க்ரானிக் ஹிக்கப்ஸ் இருந்திருக்கு ஒருத்தருக்கு, கிட்டத்தட்ட 68 வருஷம் இருந்திருக்காங்க. அந்த 68 வருஷம் ஹிக்கப்ஸ் இருந்ததுனால அவருக்கு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டில் அவரோட பேர் இடம்பெற்றது. அவரோட பேர் சார்லஸ் ஆஸ்பர்ன் அப்படிங்கிறவர். ஸோ இந்த ஹிக்கப்ஸ் எப்போல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் அதிகப்படியான மீல்ஸ் எடுக்கும்போது, ஹெவி மீல்ஸ் எடுத்திருப்பாங்க, நிறைய தண்ணி குடிச்சிருப்பாங்க, ஹெவியாக ஃபாஸ்ட்டாக ஈட் பண்ணியிருப்பாங்க, சாப்பிட்ருப்பாங்க, அந்த மாதிரி சூழ்நிலைகளில் வரும். அதே மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக தண்ணி குடிக்கிறதுனால இந்த ஹிக்கப்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நிறைய கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸு அப்புறம் ஆல்கஹால் எடுக்கிறவங்களுக்கு ஹிக்கப்ஸ் அதிகமாக வரும். சடனாக ஒரு டெம்பரேச்சர் சேஞ்ச் ஆகும்போது வருகிறது. இன்னும் கூட பார்த்துக்க எக்ஸைட்மெண்ட், ரொம்ப அதிகமான ஸ்ட்ரெஸ் ஆனாலோ, எக்ஸைட்மெண்ட் ரொம்ப அழகாக ஃபாஸ்ட்டாக ரொம்ப சந்தோஷமானாலோ, ரொம்ப துக்கமானாலோ கூட, ரொம்ப சந்தோஷம் அதீத துக்கமும் அதீத சந்தோஷமும் ஸ்ட்ரெஸ்ஸும் இதுக்கு ஒரு காரணமாக இருக்கிறது. ஸோ இந்த ஹிக்கப்ஸுக்கு இன்னும் காரணங்கள் வேறு ஏதாவது இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, மெடிக்கல் இஷ்யூஸும் இருக்குது. மெடிக்கல் இஷ்யூஸ் அப்படின்னு எடுத்தாக்க அது சிஎன்எஸ், அதாவது சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் இஷ்யூவாக இருக்கலாம், இல்லை மெட்டபாலிக் இஷ்யூஸாக இருக்கலாம். அப்போ சென்ட்ரல் நர்வஸ் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லி எடுத்தாக்க அவங்க நர்வ் டேமேஜ் ஆகி அவங்களுக்கு ஹிக்கப்ஸ் அதிகமாக வருது. ஸோ பிரெயின் இன்ஜுரி இல்லை ஸ்ட்ரோக் வந்திருக்கக்கூடிய நேரத்தில் அவங்களுக்கு ஒரு ஹிக்கப்போட ரிஃப்ளெக்ஸ் கண்ட்ரோல் இல்லாமல் போயிடுது, நர்வஸ் சிஸ்டம் பாதிப்படைந்திருக்கிறதுனால. ஸோ அந்த மாதிரி கேசஸில் ஹிக்கப்ஸ் ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்கும். இது சிஎன்எஸ் டேமேஜ் ஆன ஒரு பேஷண்ட்டில். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா மெட்டபாலிக் இஷ்யூஸ். ஸோ அது டயபெட்டிக்காக இருக்கலாம், இல்லது அவங்களுக்கு ஒரு ஹைப்பர் டென்ஷனாக இருக்கலாம், எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ், பொட்டாசியம் சோடியம் அதிகமானாலோ இல்லது குறைந்தாலோ கூட இந்த மாதிரி ஹிக்கப்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இன்னும் அதிகமாக ஸ்வாலோயிங் ஏர், நிறைய காற்றை உள்ளிழுத்து கொள்கிறவர்களுக்கு வாய் வழியாக, குறிப்பாக இந்த பல் இல்லாதவங்களுக்கு, அதிகமாக வாயை திறந்து வச்சு தூங்குறவங்களுக்கு, இன்னும் கூட பார்த்திங்கனாக்க ட்விங்கம்ஸ், பபிள்கம்ஸை நல்லா சவச்சு சாப்பிடும்போது வாயை பிளந்து மாடு அசை போடுவோம் இல்லையா, அதுபோல் வாயை திறந்து வச்சு நம்ம பபிள்கம் அல்லது ஸ்வீங்கம் சாப்பிடும் பொழுது, சில பேருக்கு பழக்கம் சாப்பிடும் பொழுதே வாயை திறந்து வச்சு தான் சாப்பிடுவாங்க இல்லையா, அவன் அப்படி சவச்சு சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சாப்பிடும் பொழுதும் ஏர் அதிகமாக உள்ளே போகும் பொழுது என்ன ஆகிடுதுன்னா அவங்களுக்கு ஹிக்கப்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. சில வகையான ட்ரக்ஸ் எடுக்கும்போது, ஸ்டீராய்ட்ஸு, செடேட்டிவ்ஸு, தூக்கமின்மைக்காக எடுக்கக்கூடிய ட்ரக்ஸ்னாலையும் இந்த ஹிக்கப்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆஃப்டர் சர்ஜரி ஒரு சிலருக்கு ஜென்ரல் அனஸ்தீஷியா கொடுத்ததுக்கப்புறம் இந்த ஹிக்கப்ஸ் அதிகமாக வந்துட்டுருக்குது. ஒரு பர்டிகுலர் பீரியடுக்கு அப்புறம் இது லாஸ்ட் ஆகிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. இஃப் இட் இஸ் ப்ரொலாங்டு, ஒரு 48 ஹவர்ஸ்க்கு மேலே திருப்பி வந்துட்டே இருக்குதுன்னா நீங்கள் கண்டிப்பாக மருத்துவரை சந்தித்து அவங்கக்கிட்ட அட்வைஸ் கேட்குறது கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு விஷயமாகும். மென் விமனை விடைக்கும் அதிகமாக ப்ரோனாக இருக்காங்க ஹிக்கப்ஸ்க்கு. ஸோ ஏதாவது மென்டல் அண்ட் ஃபிசிக்கல் இல்னஸ் அல்லது எமோஷனல் இல்னஸ் இருந்தாலும் இந்த ஹிக்கப்ஸ் வரும். சரி, இந்த ஹிக்கப்ஸ் வந்துடுச்சு, இதை எப்படி மேனேஜ் பண்ணலாம், எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க, கோல்டு வாட்டரை சிப் பண்ணி குடிக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க எமோஷ்னலி நம்ம இம்பேலன்ஸ்டாக இல்லாமல் பேலன்ஸ்டாக இருக்கிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா
ஒரு ஃபாஸ்ட்டாக வந்து சாப்பிடாமல் நிறைய கொஞ்சம் கவனமாக எடுத்து நம்ம கொஞ்சம் சாப்பிட்றது. அதே போல் நம்மளோட டங்கை வந்து புல் பண்ணுறது. ஸோ இப்படி புல் பண்ணும்போது வேகஸ் நர்வை ஸ்டிமுலேட் பண்ணுறதுனால நம்மளோட கிக்கப்ஸ் வந்து ரிஃப்ளெக்ஸ் கம்மியாகுது. அது மாதிரி நம்மளுடைய மூச்சை வந்து ஹோல்டு பண்ணிக்கிறது. 10 செகண்ட்ஸ் ஹோல்டு பண்ணி ப்ரீத்தை உள்ளே எடுத்து ஹோல்டு பண்ணி வெளியில் விடுறது. அப்படி விடும்பொழுது கிக்கப்ஸ் கம்மியாக ஆரம்பிக்கும். ஸ்லோவாக தண்ணி குடிக்கிறது, சிப் பண்ணி தண்ணி குடிக்கலாம், அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குடிக்கிறது. ஒரு பேப்பர் பேக் எடுத்து அதற்குள்ளாக மூச்சை ஊதி நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த கிக்கப்ஸ் வந்து ஸ்டாப் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ரிப்பீட்டடாக அந்த பேப்பர் பேக்குக்குள்ளேயே மூச்சை உள்ளிழுத்து வெளியில் விடும்போது கிக்கப் வந்து ஸ்டாப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி சுகர் கிரானியூல்ஸ் இருக்கக்கூடியது, ஒரு கருப்பட்டி அல்லது ஒரு நாட்டு சக்கரை கொஞ்சோண்டு எடுத்து நாக்கில் வச்சுட்டு பொறுமையாக அதை டேஸ்ட் பண்ணி சாப்பிட்றது. இன்னும் கூட சில பேர் வினிகர்ஸ் கூட யூஸ் பண்ணுவாங்க இதுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா காலை பெண்ட் பண்ணி கீழே உட்காந்துட்டு காலை பெண்ட் பண்ணி 2 காலையும் முட்டையும் இப்படி மடக்கி பிடிக்கும்போது, நம்ம வயிறோடு சேர்த்து அழுத்தி பிடிக்கும்பொழுது கிக்கப்ஸ் நிற்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. சடனாக அவங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டான ஒரு விஷயத்தையோ அல்லது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு விஷயத்தையோ அல்லது ஒரு பொருளை பற்றியோ ஒரு விஷயத்தை சொல்லும்போது சடனாக நிற்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எக்ஸாம்பிள் வந்து ரஜினி சார் முத்துங்கிற படத்தில் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு பொண்ணு வந்து கிக்கப் அதிகமாக வந்துகிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஒரு எமோஷ்னலான ஒரு விஷயத்த சொன்னோன்னா அது கிக்கப் ஸ்டாப் ஆகிடும். ஸோ அதே மாதிரி கூட நாம் செஞ்சுக்கலாம். அது மாதிரி கார்கிளிங், ஐஸ் வாட்டர் இருக்கு இல்லையா, அதில் வந்து கார்கிள் பண்ணும்போது வாய் கொப்பளிக்கும் போது கிக்கப்ஸ் கம்மி பண்ண வாய்ப்பு இருக்குது. இன்னும் இந்த நோஸோட 2 சைடும் ப்ரெஸ் பண்ணி கொடுக்கும்போது, இந்த நோஸோட 2 சைடும் அந்த மாதிரி நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுக்கும் பொழுது என்ன ஆகும்னா கிக்கப்ஸ் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஈவன் இதை நீங்கள் இப்படி பண்ணும்போது உங்களுடைய சுவாச கோளாறுகள் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகும். கரெக்டாக இந்த ஏரியாவில் நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கிக்கப்ஸ் வரும்போது நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தது மாதிரி. ஆனால் அந்த பொசிஷனை சேஞ்ச் பண்ணும்போது, பேபியோட பொசிஷனை சேஞ்ச் பண்ணும்போது, பர்பிங் பண்ணும்போது, அதாவது பொசிஷனை சேஞ்ச் பண்ணி குழந்தைய வைக்கும்போதோ அல்லது தூக்கி போட்டு நல்லா ஏப்பம் எடுக்கும் பொழுதோ குழந்தைக்கு கிக்கப்ஸ் வந்து கம்மியாகும். அதே மாதிரி குழந்தைய நீங்கள் பேம்பர் பண்ணணும். போட்டு ஒன்றும் இல்லை, குழந்தைக்கிட்ட கொஞ்சிறது, பேசுகிறது, குழந்தைய வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் வச்சுட்டிங்கனாலும் இந்த கிக்கப்ஸ் வந்தது ஸ்டாப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஸோ இதை தவிர்த்து நல்ல ஹைட்ரேட்டடாக தண்ணி குடிங்க. தண்ணி இல்லாத போதும் உங்களுக்கு ஹிக்கப்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓவர் ஈட்டிங், உங்களுடைய ஸ்டொமக்கை வந்து ஃபில் பண்ணாதீங்க, ஆல்கஹால் எடுக்காதீங்க, ஸ்மோக்கிங் பண்ணாதீங்க. இதெல்லாம் பண்ணாமல் இருந்தாலே கிக்கப்ஸை நாம் தவிர்க்க முடியும். ஸோ இவ்வாறு செய்வதன் மூலம் அடிக்கடி வரக்கூடிய விக்கல்லேருந்து நம்ம விடுபட முடியும். விக்கல் நம்முடைய வாழ்க்கையில் பல சிக்கல்களை ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிக்கலை ஏற்படுத்துதோ இல்லையோ பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு சுமூகமான ஒரு மனநிலையை ஏற்படுத்தாது. ஒரு சில வேளைகளில் எரிச்சலை மற்றவர்களுக்கும் உண்டாக்கும். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது அந்த கிக்கப்ஸ் அந்த ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். ஸோ தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நன்றி. வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு ஏதாவது குவரிஸ் இருந்தால் கொடுங்க. வாட்ஸ்அப்பில் எங்களை டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இயற்கை மற்றும் யோகா மருத்துவத்திற்கு உங்கள் ஆதரவுகளை அளித்து வருவதற்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மாஸ்டர் மனோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்டே ஹெல்தி, ஸ்டே ஹாப்பி. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.